ஹலோ! மழை கூடவே வாழ்றதுன்ற மாதிரி நேத்து ஈவினிங் ஆரம்பிச்ச மழை. இன்னைக்கு 7 மணி வரைக்கும் பேஞ்சுட்டே இருக்கு. இப்போ தான் மன்னிச்சு 1, 2 தூறலோட விட்டுருக்கு. அதுக்கப்புறம் அது திரும்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறது? வாழ்க்கை எப்படி குடுக்குதோ அப்படி ஏத்துட்டு போ வேண்டியது தான்னு சொல்லிட்டு லஞ்ச் பாக்ஸ் சீரீஸ்க்கு வந்துட்டேன். ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல், மாதுளம்பழம் அதாவது பொமோகிரானட், கீரை குழம்பு, சாதம். பசங்களுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு பிளெயின் கிச்சடி தான் செஞ்சுருந்தேன். கிச்சடியோட ரெசிபி நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்குது. ஒரு பழத்தில் பாதி பாதி பண்ணி கொடுத்துருக்கேன். சாப்பிடவே நொந்து நோக்காடாயிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஓவராக பழுத்துட்டு இருக்கான். பழுத்தா நல்லா தானே இருக்கும்னா பிளாக் ஆகக்கூடாதுன்றாங்க. என்ன பண்ணுறது? சரி ஒரு வழியாக வந்து 2 ஃப்ரூட் ஆகட்டும் ஒரு நாளைக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட பனானா கொடுத்து அதுக்கப்புறம் வந்து போமோகிரானேட்டும் சேர்த்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். எந்த அளவு காலி ஆகுது தெரியல. சரி பசங்களை அமுச்சு விட்டு அப்படியே நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டோட இன்றைய நாளை வந்து ஆரம்பிச்சாச்சு.